இல்லை ஆஸ்துமா இருக்கவங்கள அது கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். 2 கற்பூரவள்ளி இலை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒரு இடிக்கல்ல சேர்த்துக்கலாம். அது கூட 10 துளசி இலை 2த்தையும் நல்லா இடித்து கையிலேயே வந்துட்டு நம்ம ஜூஸ் எடுத்துக்கலாம். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இதை வந்துட்டு நம்ம கையிலேயே பிழிஞ்சு ஜூஸ் எடுத்துக்கலாம். 1 வயசு குழந்தைங்க கூட கொடுக்கலாம். எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இந்த ஜூஸை வந்துட்டு நம்ம வந்து கையிலேயே நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணும். நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கணும். கையிலே பிழிஞ்சிட்டு இது கூட வந்துட்டு சுத்தமான தேன், கண்டிப்பாக சுத்தமான தேன் தான் தேய்க்கணும். ஏன்னா வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறோம். ரொம்ப பியூராக இருக்கணும். சுத்தமான தேன் கிடைக்காதவங்க ஆன்லைனில் வந்துட்டு நம்மளுக்கு அன்ப்ராசஸ்ட் ஹனி அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அதை வாங்கி 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 2 ஈக்குவல் அமௌண்ட் இருக்கணும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறது ஹனி கொஞ்சம் எக்ஸ்ட்ரானா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வந்து மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் சாப்பிட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு சுடு தண்ணி குடிங்க. கண்டிப்பாக சளி தொல்லை சரியாயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.